அவன் தான் எழுதுறான். ராம ஒரு அயோக்கியா, 1ஆம் நம்பர் அயோக்கியா நான் சொல்ல அம்பேத்கர் சொல்றாரு. அவர் பாருங்க கொட்டியேற்றி விசாரிக்கிறார். ஒரு அரிஜனை யோகம் பண்ணான்னு ஒரு பாப்பா வீட்டுல இலை உழுங்க பொறுத்தால் அம்மன் எடுத்து கொண்டவன். ஹரிஜனர்கள் யோகம் பண்ண லாயக்கற்றவர்கள் திராவிடர்கள் தமிழர்கள் என்பதற்காக தமிழை யோகம் பண்ணதுனால ராம கொலை செஞ்சான், தமிழின துரோகி. அதனால பெரியார் அவனை செருப்பால் அடிச்சார், அம்பேத்கர் அவனை கொட்டியேற்றி விசாரிக்கிறார். இது இங்கிலீஷ்ல அடிச்சு எழுதி விட்டுருந்தாரு பம்பாயில. அவர் செத்ததுக்கு அப்புறம் அரசாங்கம் வெளியிட்டுச்சு, தடை செய்ய சொல்லி இந்த பாப்பா எல்லாம் கத்தனா. நான் போய் தமிழ்ல எல்லாம் மொழிபெயர்க்க சொல்லி ஆளுகள்லாம் விட்டு இந்த புத்தகம் எல்லாம் வெளியிட்டிருக்கோம். யாரு? ராம, தமிழனை கொன்றவன் ராமன். அவனுக்கு இந்த செங்கல் உருவம், அவனுக்கு இந்த நாட்டுல செங்கல் உருவம். பாருங்க, ராம ஜென்ம பூமியா பாபர் என்னது மசூதியான்னு ஒரு புத்தகம் இங்க எங்க வித்துக்கிட்டு இருக்காங்க பசங்க. அவனுங்களே அடிச்சு, நான் எழுதி கொடுத்தது நானே, அவங்க அடிச்சுட்டாங்க. இங்கிலீஷ்லாம் அடிச்சு வெளிநாட்டுல எல்லாம் போய் நான் எழுதுற இங்கிலீஷ் புத்தகத்தை படிச்சுட்டு தான் உலக இஸ்லாமிய சங்கம்னு ஒன்று இருக்கு, வேர்ல்டு இஸ்லாமிக் அசோசியேஷன், ரைட்டர்ஸ் அசோசியேஷன். அதுல இருந்து பல பேர் வந்து கிங் ஃபகத் எல்லாம் கொடுத்து அப்புறம் தான் அரபு நாடு, ஈரான், பாகிஸ்தான்லாம் சத்தம் போட்டுச்சு, என்னடா அது இப்படி பண்றீங்க முஸ்லீம்களோட உரிமை. அது வரைக்கும் அவங்க பேசாம இருக்கான். ஷியா பள்ளி வாசல், ஷியா பள்ளி தான் என்ன இருந்தாலும் அவனுக்கு குரான் தான் எங்க இருக்குங்க. நான் எழுதுற புத்தகம் 1 கோடி காப்பி போட்டு வெளியே விட்டுருக்காங்க. அபுதாபியில் இருக்கு, வேர்ல்டு அசோசியேஷன் ஆஃப் முஸ்லீம் ரைட்டர்ஸ், ரபியத், உலக இஸ்லாமிய நிறுவனத்தின் அடுத்த. சும்மா பேசாதீங்க, நல்ல போஸ்ட் பாக்ஸ் நம்பர் 404651 அபுதாபி யுனைடெட் அரபு எமிரேட். அவங்க எழுதி 1,00,000 காப்பி வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு அதை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கத்தினது என்னன்னு தெரியாம போச்சு. நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட பாபர் பள்ளி பத்தி கத்தினேன். யாரு கேட்டுச்சு? அடே ஒரு கோயில் இருக்குதுன்னு சொல்லு, எங்கள்கிட்ட வந்து ஐயா என்னோட புனித ஸ்தலம் எடுத்துக்கிறேன்னு சொல்லி தூக்கிட்டு போன நாயின். அதுக்கு ஒரு 10 கோடி பள்ளிக்கூடம் கட்டுறதுக்குன்னா கொடுப்போம் நாங்க. இதை வந்து பாபர் இடிச்சான்னு ஏற்கனவே 1850 ஒரு கேஸ் போட்டாங்க. 50 ஒரு கேஸ் போட்டாங்க. 1885 ஒரு கேஸ் போட்டாங்க. 83 ஒரு கேஸ் அப்பீல் போச்சு, 88 86 ஒரு அப்பீல் போச்சு, 94 வரைக்கும் போச்சு, 34 வரைக்கும் போச்சு, டிஸ்மிஸ் ஆகி போச்சு. என்ன பண்ணிட்டானுங்க? 1520 பாபர் வந்து இடிச்சான்னு போட்டான். உலகத்திலேயே சுயசரிதை எழுதிய மன்னன் பாபர் ஒருவர் தான், பாபர் நாமா இருக்கு. அதற்கு பின்னால் அவருடைய சரிதை, ஆட்டோபயோகிராபி, பயோகிராபியை ஹுமாயூன் நமா என்று பாபரின் மகள் எழுதி வைத்திருக்கிறார். அவர் ஆப்கானிஸ்தான் எல்லையில் 1520ஆம் ஆண்டு இருந்தார். இந்தியாவுக்குள்ளே வரல, கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. யார்? கோயில் இருக்கணும்ல, ஃபர்ஸ்ட் கோயில் இருக்குதுன்னு காட்டப்பா, இடிச்சதை அப்புறம் யோசிப்போம். நீ ஒரு பொருளை திருட்டு கொடுத்தா கூட போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்ன சொல்ற? சார் எனக்கு பொருள் காணா போச்சு. அப்படியா? என்னது? எங்க வாங்கினேன்? பில் வச்சிருக்கா? உன்னோட தானா? ஆமா. சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல கிடைச்சிருச்சு. 10 பேர் போறோம். என்னது வாட்சி நீ சொல்ற, ஒன்னது வாட்சி நீ சொல்றான். இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாரு? சரி, உங்களுக்குன்னு சொல்றதுக்கு என்னங்க ஆதாரம்? பாருங்க, அது வாட்சில் என்னென்ன அடையாளம் இருக்குங்க, உங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, இத்தனாம் தேதி என் பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்துருங்க, எங்க வாப்பா வாங்கி கொடுத்தாரு காட்டுங்க. அவன் இல்லைங்க விக்ரமாதித்த மகாராஜா வாங்கி கொடுத்துருங்க. மூண்டாங்க லொல்லு எடுத்து தெரியறான், வேற ஒண்ணும் இல்லை. லொல்லு சாத்தினாதாண்டா சரியா வருவான். போட்டான், டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. கோயில் யாரா கட்டினா? லவகுசா ராமனை எடுத்து போர் தொடுத்துறான். ஏன்னா இவன் பிரசவம் பார்க்கல, ராமன் கொண்டே காட்டில் விட்டான் கர்ப்பம் தெரிய. அப்புறம் வால்மீகிங்கிற ஒரு முனிவன் பார்த்து அவன் அங்க பிரசவம் பார்த்தானே லவகுசா பிறந்து இவங்க அப்பன்ட்டே சண்டைக்கு போய் அவன் போய் தற்கொலை பண்ணிக்கிறான். ராமாயணப்படி போய் தற்கொலை. இவன் ஏகபத்தினி விரத நல்ல உத்தரகாண்டம் 108வது சரகம் 27வது வசனப்படி ராமனுக்கு பல மனைவி உண்டு. போய் பாருங்க, ஆர்வனா எடுத்து காட்டணும், பல மனைவி உண்டு. அப்புறம் இவன் பெரிய குடிகாரன், 24 மணி தண்ணி அடிப்பான். சோம குடிபானம் குடிப்பான் தண்ணி. சரி, இவனுக்கு இவன் புள்ள கோயில் கட்டிக்க மாட்டான். நான் ஒழுக்கமா நடந்தா தானே என் பையன் என் கபர்ஸ்தான் எடுத்து கட்டுவான். நான் என் பையன் என் பேர்ல கேஸ் போட்டு சண்டைக்கு வந்துட்டானே. இப்ப யாரு கட்டினானோ? விக்ரமாதித்த ராஜா கட்டினான். எந்த விக்ரமாதித்தண்டா? 2ஆம் சந்திரகுப்த மன்னன் கட்டினான். அப்படியா? சரி, சரித்திராசிரியர்களை கூப்பிட்டான். ஐயா, குப்தர்கள் இங்க ஆண்டானா? பீகார் எல்லையை தாண்டி எந்த குப்த பேரரசு இல்லைன்னு அவன் ரிப்போர்ட் கொடுத்து போயிட்டான். அவனும் பிராமணன். அதை விட்டாங்க. ஸ்கந்தகுப்தன் அது எடுத்தோம். சரி இல்லாம போச்சு. கிபி 2000க்கு முன்னாடி இருந்துச்சுன்றானுங்க. கிபி 700க்கு முன்னாடி மனுஷனே வரல. 700னா தலைகீழ ஓடும் கிபி, கிமு தலைகீழ ஓடும் கிபி. கிபி 2500க்கு முந்தினாங்க. கிபி 700க்கு முன்னாடி ஆளே இல்லை. கிபிங்கிறது தலைகீழ ஓடும், குறைஞ்சுக்கிட்டு போகும். கிமுங்கிறது கூடிக்கிட்டு போகும்.
அச்சா இவன் சொல்றதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனே வாழலேன்ட்டான். 700 தான் மனுஷன் வாழ்ந்தான்ட்டான். அதுவும் போச்சு. அது டிஸ்பியூட் ஆகி போச்சா. என்ன பண்ணானுங்க, ஒரு 250 மைலுக்கு இருந்து ஒரு கள்ள தூக்கி வச்சிருக்கானுங்க. இப்போ அதுல ஒரு வில்லு அம்பு இருக்கு. இது விஷ்ணுவோட அவதாரம் மாட்டிக்கிட்டாங்க. விஷ்ணுவோட அவதாரம்னா அதுல ராமன் கோயில் இருக்காடா? இல்ல. பின் என்ன இருக்குது? ஸ்கிரீதம். ஸ்கிரீதம்னா யாரு? அது விஷ்ணு தான். எங்கடா போட்டு ஸ்கிரீதம்னு காட்டுறான். காட்டுறான். 7 பாடல் தாண்டா இருக்கு. 7 பாடத்துல கிளீனா விஷ்ணுனே வருதாடா. வைஷ்ணவாயேசம் வேற ஒண்ணும் இல்லையே. இல்ல ஸ்கிரீதம்னாலும் அதாவது என்னென்னமோ துணைச்சொல் போட்டு இலக்கணத்தை போட்டு கொலை பண்ணாங்க. சரி பரவாயில்ல, ரைட். இது விஷ்ணுவோட அவதாரங்கிற. ரைட். விஷ்ணு எத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு? 9 அவதாரம். 10வது எடுக்க போறாரு, கல்கி அவதாரம். இந்த 9 அவதாரத்துல எதுக்கு ராமன் கோயில் கொடுக்கணும்? ஏன் பிரகலாதன் கோயில் கொடுத்தலாம்? அல்லது 9வது அவதாரம் புத்தனுக்கு கொடுத்துட்டு போலாம்ல? உனக்கே கொடுக்கணும். புத்தம்னா எனக்கு முதிக்கலாம். புத்த மதத்தை கொடுத்துட்டு போலாம்ல? கடைசி அவதாரம். அடுத்து வர்ற கல்கி அவதாரத்துல கொடுக்கலாம்ல? 9 பேர் கிளைம் பண்ணீங்கன்னா யாரு கொடுக்கறது? உங்களுக்குள்ள ப்ராப்பர் டிஸ்பியூட் பண்ணிட்டு வாடான்னு போனாங்க. போனதுக்குள்ள இவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. எப்படி சண்டை வந்துருச்சுன்னா, இவங்கள 2 கூட்டம் இருக்கு. ஒண்ணு யூ போடுற நாமம், வை போடுற நாமம். வைஷ்ணவன் சிவாயிட் அப்படின்னு சிவபெருமான தான் ஆதியில வணங்கிட்டு இருந்தாங்க. இவன் கைபர் போலன் கணவாய் வழியா வந்தவன் விஷ்ணுவையும் பிரம்மனையும் கொண்டு வந்தவன். பிரம்மன் படைக்கும் கடவுள், விஷ்ணு காக்கும் கடவுள்னா. அப்ப என் சிவபெருமான்னு தமிழங்க இருந்தவன் பார்த்து கேட்டான். அது அழிக்கும் கடவுள். அழிக்கிறவன் எவன் போய் கும்பிடுவான்? படைக்க சைக்கலாஜி அடிச்சுட்டான். நாளடைவில் சிவ வழிபாடு நின்று போச்சு. அதனாலதான் சிவபெருமான ராம வணங்கின மாதிரி, ராமனை சிவபெருமான் வணங்கின மாதிரி படம் எடுத்ததை பார்த்த உடனே கேஸ் போட்டா பார் லிங்காயத்து. உடனே சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ் கொடுத்துச்சு. யாருக்கு? அந்த ராமானந்த சாகருக்கு வந்தான். என்னப்பா இப்படி போயிட்டு எடுத்துக்கிட்டாரு, ராமாயணத்துல அப்படி இருக்குதா? சிவபக்தர்களோட மனம் புண்படும்படி இருக்கிய. எங்கேயாவது போய் சிவபெருமான் போய் விஷ்ணுவை கும்பிடுவானா? அவன்ல விஷ்ணுவை கும்பிடணும். நீங்க எந்த ராமாயணத்தை எழுதுனீங்க? நான் என் சொந்த ராமாயணத்தை எழுதுனேன். சரி போய் ராமானந்த சாகர் ராமாயணம் போட்டு பண்ணிட்டான். பிள்ளையார் வந்ததே 7வது நூற்றாண்டுல தான் போட்டு அசம்பிளியில் இப்ப சொன்னார்ல ஸ்பீக்கர் முந்தானது. 7வது நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் பிள்ளையார் தமிழ்நாட்டுக்கு வந்து. அதுக்கு முன்னாடி கிடையாது. இவன் கொண்டு இறக்குமதி செய்த கடவுள். அதை இவன் கையில கொடுத்தானா? தமிழங்கல கொடுக்கல. அதை என்ன பண்ணிட்டான்? வேதிய நல்லாதவன் வேதம் சொன்னால் அவன் நாக்கை அறு, காதில் கேட்டால் காதில் ஈயத்தை காட்சி ஊத்து அப்படின்னு சொல்ற ஜாதி அந்த பாப்பான். விஷ்ணுவையும் பிரம்மனையும் கையில கொடுத்தானா? கொடுக்கல. அவளுக்கு ஒரு பொண்டாட்டி லட்சுமி, இவனுக்கு ஒரு பொண்டாட்டி சரஸ்வதி. 2 பொம்பளையும் கும்பிடுறான். ஒரு சின்ன சிஸ்டர் கன்சர்ன் ஓபன் பண்ணி விட்டான். இவன் அதை பிடிச்சி